ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। இப்போ நாம 45வது ஸ்லோகம். ஸோ நேற்று யாரு படிச்சாங்களோ அவங்கள விட்டுட்டு மிச்சவங்க படிக்கிறதுக்கு பார்ப்போம். நான் படிக்கிறேன் ஒண்ணு. ஓகே, வாசிங்க. நேற்று படிச்சவங்க அப்புறமா ரவுண்ட் எடுத்துக்கோங்க. ஏன்னா யார் நேற்று படிக்கலையோ அவங்க படிக்கட்டும். ஓகே, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ரவுண்ட் யூ கேன் டேக் இட். அன்யேரா கி கதாஹாமி மாயாவாதி சன்யாசி அமிஹா தோமாரா ஸ்பர்ஷே கிருஷ்ணா பிரேமே பாஷி. இல்லையா? நான் மாயாவதி சன்னியாசியாக இருந்தாலும் பக்தி இல்லாதவனாக இருந்தாலும் உன்னை தொடுவதன் மூலம் நானும் கிருஷ்ணரின் அன்பின் கடலில் மிதக்கின்றேன். மற்றவர்களை பற்றி என்ன பேசுவது? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், நெக்ஸ்ட். हे जानी कति नामोरा हृदय शोधिते सर्वभौम कहिलेना तोमारा मिलिते. ஹரே கிருஷ்ணா. இது நிகழும் என்பதை அறிந்த சர்வபௌம பட்டாச்சாரியார் மிகவும் கடினமானது எனது இதயத்தை சீர்திருத்துவதற்காக தங்களை சந்திக்கும்படி என்னை கேட்டுக்கொண்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏ மாதா துனே சுதி ஸ்ருதி காரே துன்ஹார துனா दुन्हे दुन्हारा दर्शने आनंदिता माना. வாசிக்கோ. ஹரே கிருஷ்ணா. இவ்விதமாக அவர்கள் ஒவ்வொருவரும் மற்றவர் குணங்களை போற்றினர். இருவரும் ஒருவரை கண்டு மகிழ்ந்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு ரவுண்ட் முடிச்ச பிறகு எல்லாரும் முடிச்ச பிறகு நீங்க வாசிங்க மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. படிப்பாங்க, அவங்களுக்கு யார் படிக்கணும்ன்றது யார் படிக்கிறதுன்னு தெரியாம ஓகே, தேங்க்யூ. ஓகே, திஸ் வே. ஸோ ஒரு என்ன பண்றாங்க, அவங்களுடைய குவாலிட்டிஸை சொல்லிக்கிறாங்க இந்த இடத்துல. ஐ வில் கிவ் எக்ஸ்பிளனேஷன், டோன்ட் வரி. ஹேனே காலே வாய்திகே ஏக வைஷ்ணவ பிராமணா தண்டவத் கரி கைலா பிரபுனே நிமந்தரணா. எஸ், வசந்தி மாதாஜி. அச்சமயத்தில் வேத கொள்கைகளை பின்பற்றிய வைஷ்ணவ பிராமணர் ஒருவர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் முன்பாக தண்டம் சமர்ப்பித்து அவரை தமது இல்லத்திற்கு உணவருந்த அழைத்தார். நெக்ஸ்ட் வசந்தி மாதாஜி வாசிங்கோ. நிமந்திரணமானில தன்றே வைஷ்ணவ ஜானியா ராமானந்தே காஹே பிரபு ஈஷத் ஆஷையா. அந்த பிராமணரை பக்தர் என்று அறிந்து கொண்ட ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அந்த அழைப்பினை ஏற்றார். மெல்லிய புன்னகையுடன் அவர் ராமானந்த ராயரிடம் பின்வருமாறு பேசினார். பொருளுரை. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு வைஷ்ணவ பிராமணரின் அழைப்பினை ஏற்றார். ஒரு பிராமண பண்பாட்டின் எல்லா நெறிகளையும் உறுதியுடன் பின்பற்றினால் கூட அவர் பக்தராக இல்லாவிடில், ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை பின்பற்றுபவராக இல்லாவிடில் அவரது அழைப்பினை ஏற்கக்கூடாது. தற்போதைய தருணத்தில் மக்கள் மிகவும் தாழ்ந்த நிலைக்கு சென்று விட்டனர். அவர்கள் வேத கொள்கைகளை கூட பின்பற்றுவதில்லை. வைஷ்ணவ கொள்கைகளை பற்றி என்ன சொல்வது? அவர்கள் எங்கு வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் உணர்கின்றனர், விரும்பியதை உண்கின்றனர். எனவே அழைப்புகளை ஏற்பதில் கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் உறுப்பினர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தேங்க்யூ மாதாஜி. அதாவது வைஷ்ணவர்களா இருக்கிறவங்க யார் வீட்டுல வேணாலும் எப்படி வேணாலும் அழைச்சா போய் சாப்பிடக்கூடாது இல்லையா? ஏன்னா எது உணவு, எந்த உணவு உண்ணணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி சொல்லப்பட்டு இல்லையா? தோமாரா முகே கிருஷ்ணா கதா சுனிதே ஹயமானா உனரபி பாயேனா தோமாரா தர்ஷனா. எஸ், பத்மா மாதாஜி இந்த வாசிங்கோ. பத்மா மாதாஜி, புஷ்பா மாதாஜி, யார் இருந்தாலும் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜி, அவங்க ரெண்டு பேருமே.
2 பேரும் எங்க போனாங்க? ஓகே, சித்திரலேகா மாதாஜி நீங்க வாசிப்பீங்களா? ஹரே கிருஷ்ணா. யார் இருக்காங்க? ஜானகிராமன் பிரபு ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க பிரபு. உங்களிடம் பகவான் கிருஷ்ணரை பற்றி கேட்க நான் ஆவல் கொண்டுள்ளேன். எனது மனம் அதற்காக இயங்குவதால் உங்களை மீண்டும் சந்திக்க விரும்புகிறேன். ஹரே கிருஷ்ணா. சோ அதாவது இப்போ யாருடைய விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க? ஆக்சுவலி இவருடைய விருப்பத்தை தெரிவிக்கிறார். யாரு? ராமானந்தராய். ராயா காஹே ஐலா யாதி பாமர சோதித்தே தர்ஷன மாத்ரே சுத்தா நாஹே மோரா துஷ்டா சித்தே தீனா பாஞ்சா சத்தாரஹி கார மார்ஜனா தாபே சுத்தா ஹாயா மோரேயே துஷ்டமானா. எஸ், வாசிங்கோ. படிக்கிறேன் மாதாஜி. அதற்கு ராமானந்த ராயரே, என் ஆண்டவரே, விழுந்து போன ஆன்மாவாகிய என்னை திருத்தவே நீர் வந்திருந்தாலும் உன்னை கண்டாலே என் மனம் இன்னும் தூய்மை அடையவில்லை. 5 அல்லது 7 நாட்கள் தங்கி மாசுபட்ட என் மனதை தயவு செய்து தூய்மைப்படுத்துங்கள். இவ்வளவு காலத்திற்கு பிறகு என் மனம் நிச்சயமாக தூய்மை ஆகிவிடும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. यद्यपि विच्छेदोन्रा सहना नायाया तथापि दंडवत्करी चलिल रामराया. சித்திரலேகா மாதாஜி புக் இருக்குங்களா? வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா. அப்படி யார் கேட்டாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஓகே, ஃபைன். வசந்தி மாதாஜி வாசிங் வாசிங் வாசிங். ஹரே கிருஷ்ணா. படிக்கவே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்கோ படிங்கோ படிங்கோ. இருவரில் எவராலும் பிரிவை சகித்து கொள்ள முடியாது என்ற போதிலும் ராமானந்தராயர் பகவான் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவுக்கு தண்டம் சமர்ப்பித்து புறப்பட்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. प्रभु हे से विप्रकारे भिक्षा खैला दुही जनरा उत्कंतया आशी संध्या हैला. எஸ், ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதன் பின்னர் பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தம்மை அழைத்து பிராமணர் இல்லத்திற்கு சென்று அங்க மதிய உணவை ஏற்றார். அன்று மாலையில் ராமானந்த ராயரும் மகாபிரபுவும் ஒருவர் மீண்டும் சந்திக்க ஆவல் கொண்டனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். தேங்க்யூ. प्रभु स्नाना कृत्याकारी आचेना विषया एका भृत्य संगीराया मिलीला आशिया. எஸ், பிரேமா மாதாஜி வாசிங்க. சைத்தன்ய மகாபிரபு தமது மாலை நேர ஸ்நானத்தினை நிறைவு செய்து ராமானந்த ராயரின் வருகைக்காக காத்திருந்தார். அப்போது ராமானந்த ராயர் ஒரு வேலைக்காரனின் துணையுடன் அவரை காண வந்தார். பொருளுரை: ஆன்மீக அறிவில் முன்னேறியவராக இருக்க வேண்டிய வைஷ்ணவர் கிரகஸ்தரோ சந்நியாசியோ தினமும் 3 முறை நீராட வேண்டும். காலை, மதியம் மற்றும் மாலை. குறிப்பாக விக்கிரக சேவையில் ஈடுபடும் போது பத்ம புராணத்தின் கொள்கைகளை பின்பற்றி காலம் தவறாமல் நீராட வேண்டும். மேலும் நீராடிய பின்னர் உடலினை 12 திலக்கங்களால் அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. நமஸ்கார கைலாராயா பிரபு கைலா ஆலிங்கனா दुई जाने कृष्णा काता काया राहास्ताना. எஸ், வசந்தி மாதாஜி வாசி. வசந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கலாவதி படிக்கவா மாதாஜி? இருங்க மாதாஜி, இருங்க. ஓகே மாதாஜி. எஸ், ஜானகிராமன் பிரபுஜி நீங்க வாசி. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது படிக்கிற மாதாஜி. படிக்க சொல்லுங்க. நான் பூஜை ரூம்ல இருக்கேன். ஜெயினி மாதாஜி படி. ஜெயினி மாதாஜி படிக்கவா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. சரி, பாடி வாசி வாசி. ஹரே கிருஷ்ணா. ராமானந்தராயர் ஸ்ரீ சைதன்யரை அணுகி மரியாதையுடன் அவரை நமஸ்கரித்தார். மகாபிரபு அவரை ஆலிங்கனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து அவர்கள் தனிமையான இடத்தில் கிருஷ்ணரை பற்றி விவாதிக்க தொடங்கினர். பொருளுரை: தனிமையான இடத்தில் என்று பொருள்படும் ரகஸ்தானே என்னும் சொல் மிகவும் முக்கியமானது வாய்ந்ததாகும். கிருஷ்ணர் மற்றும் அவரது லீலைகளை பற்றி
பேச்சுக்கள், குறிப்பாக அவரது விருந்தாவன லீலைகளும் கோபியர்களுடனான அவரது உறவுகளும் மிக மிக ரகசியமானவையே. அவை பொதுமக்களின் முன்னிலையில் விவாதிப்பதற்கான விஷயங்கள் அல்ல. ஏனெனில் கிருஷ்ண லீலைகள் தெய்வீகத்தன்மையை அறியாதவர்கள் கிருஷ்ணரை ஒரு சாதாரண மனிதராகவும் கோபியர்களை சாதாரண பெண்களாகவும் நினைத்து மாபெரும் அபராதங்களை எப்போதும் விளைக்கின்றனர். கிருஷ்ணருக்கும் கோபியர்களுக்கும் இடையிலான உறவுகளை பொதுமக்களிடம் ஒருபோதும் விவாதிக்க பகவான் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் கொள்கையினை பின்பற்றி கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் பக்தர்களும் பகவான் கிருஷ்ணரின் விருந்தாவன லீலைகளை பொதுமக்களிடம் விவாதிக்க வேண்டாம் என்று வலியுறுத்தப்படுகிறார்கள். பொதுமக்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய கிருஷ்ண உணர்வினை எழுப்புவதற்கு சங்கீர்த்தனமே மிக உயர்ந்த வழிமுறை. முடிந்தால் பகவத்கீதையில் விளக்கப்பட்டுள்ள கொள்கைகளை விவாதிக்க வேண்டும். ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு இக்கொள்கையினை மிகவும் உறுதியுடன் பின்பற்றினார். சர்வபாமா பட்டாச்சாரியார், பிரகாசானந்த சரஸ்வதி முதலிய கற்றறிந்த பண்டிதர்களிடம் அவர் பகவத்கீதையின் தத்துவத்தினை விவாதித்தார். இருப்பினும் அவர் பக்தி முறையினை கொள்கைகளை சனாதன கோஸ்வாமி, ரூப கோஸ்வாமி முதலிய சீடர்களுக்கும் கற்றுக் கொடுத்தார். கிருஷ்ணருக்கும் கோபியர்களுக்கும் இடையிலான மிக உயர்ந்த பக்தி ரசங்களை ஸ்ரீ ராமானந்த ராயருடன் விவாதித்தார். பொதுமக்களிடையே அவர் தீவிரமான சங்கீர்த்தனத்தில் ஈடுபட்டார். நாமும் உலகம் முழுவதும் கிருஷ்ண உணர்வை பிரச்சாரம் செய்தல் இக்கொள்கைகளை பின்பற்ற வேண்டியது அவசியமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது ரொம்ப பெருசு, இது வேண்டாம், நான் இதோட நிறுத்துறேன். ஸோ நாம் இப்போ வில் கோ டு த 45வது ஸ்லோகம். ஓகே. ஸோ இப்போ ராமானந்த ராய்க்கும் சைத்தன்ய மகாபிரபுக்கும் இடையில வந்து அதாவது டாக்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. இப்போ ராமானந்த ராய் என்ன சொல்ற, தன்னை ஒரு மாயாவாத, ஆல்தோ ஐ எம் மாயாவாத சன்னியாசின்னு சொல்லிட்டார். அப்படின்னா அருவத்தன்மை தான் அவரும் வந்து வணங்குகிறார். ஐ எம் நான் டிவோட்டி அப்படின்னா தன்னுடைய நிலை, அவர் பக்தி தொண்டு தான் பண்றார். ஆனா அவர் வந்து உணரக்கூடிய தன்மை வந்து அந்த அருவத்தன்மை தான் உணர்றேன் அப்படின்னா வந்து பக்தன் கிடையாது. ஸோ அருவத்தன்மை ஃபாலோ பண்றவங்க பக்தர்கள் கிடையாது. ஏன்னா பக்தி பண்றதுக்கு ஒரு அதாவது ஒரு நம்ம மனசுல வந்து இறைவன் மீது பக்தி கொள்ளணும்னா அவருடைய ரூபம் என்பது கண்டிப்பா தேவை இல்லையா? அரூபத்தன்மையை நம்மளால என்னைக்குமே வந்து எப்பவுமே கன்சிஸ்டண்டா நம்மளால வந்து பிரார்த்திக்க முடியாது. அது வந்து நம்மள பக்தன் எனக்கூடிய அந்த பாதையில எடுத்துட்டு போய் விடாது. வெறுமனே அருவத்தன்மை, புலன்களை கட்டுப்படுத்துதல், இப்படிப்பட்ட நிலை மட்டும்தான் நமக்கு ஏற்படுத்தும் பக்குவம் அடையிறதுக்கு. மேலும் ஐ எம் ஆல்சோ ஃப்ளோட்டிங் இன் த ஓஷன் ஆஃப் லவ் ஆஃப் கிருஷ்ணா சிம்பிளி பை டச்சிங் யூ. ஸோ ஏன்னா முதல்ல ஆலிங்கனம் பண்ணிட்டார் இல்லையா? ஸோ அதனால இவருக்கு வந்து அந்த பரவச நிலை இவருக்கு வந்துருச்சு அவருடைய ஸ்பர்ஷத்தினால. இப்போ கிருஷ்ணருடைய அந்த அதாவது கிருஷ்ணர் மேல் இருக்கக்கூடிய அந்த அன்பு வந்து பாத்தீங்கன்னா கடல் போல, கடல்ல வந்து பாத்தீங்கன்னா வருது அப்படியே மேல வந்து மிதந்துன்னு இருக்கார். ஸோ அந்த அன்பு கடல்ல வந்து அவர் மிதந்துன்னு இருக்கிறதா சொல்றாரு. வாட் டு ஸ்பீக் ஆஃப் அதர்ஸ் ஜஸ்ட் பை த, அதாவது ஒரு எம்பரேஜ்மெண்ட் இல்லையா? ஒரு ஆலிங்கனத்திலே அவர் இந்த அளவுக்கு அவரால் மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும்னா அப்ப சைத்தன்ய மகாபிரபு இல்லையா, அவர் வந்து ஸ்வயம் பகவான், அவரால் மட்டும்தான் இந்த மாதிரி செயல்களை வந்து செயல்படுத்த முடியும். வேற யாராலுமே செயல்படுத்த முடியாது என்பதை நாம இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். சர்வபாம பட்டாச்சாரியா நியூ திஸ் வுட் ஹேப்பன். சர்வபாம பட்டாச்சாரியாக்கு இது தெரிஞ்சிருக்கும். அதனாலதான் அவர் வந்து சைத்தன்ய மகாபிரபுக்கு வந்து சொல்லியிருந்தார் என்ன, அதாவது இவரை சந்திக்காம, ராமானந்தராய் சந்திக்காம போயிடக்கூடாது அப்படிங்கிறது சொல்லியிருந்தார். அண்ட் தஸ் டு ரெக்டிஃபை மை ஹார்ட் இல்லையா, என்னுடைய அருவத்தன்மையில வந்து நமக்கு வந்து அதாவது லவ்விங் எக்ஸ்சேஞ்சஸ் இருக்காது இல்லையா? ஒரு ரூபமற்ற தன்மை மீது நம்ம பிரேமை கொள்ள முடியாது இல்லையா? அப்ப அந்த இடத்துல வந்து பிரேமையினுடைய பரிமாற்றங்கள் எதுவுமே இருக்காது, கிவ் அண்ட் டேக் எங்குமே இருக்காது இல்லையா? இப்ப நம்ம பௌதிகத்திலேயே பாக்குறோம், பௌதிகத்திலேயே நம்ம ரிலேஷன்ஸ்லயே வந்து அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவங்களோட நமக்கு இருக்கக்கூடிய உறவு முறை எப்படி இருக்கு, நாம அவங்களுக்கு பிடிச்சதை செய்து கொடுப்போம், அவங்களுக்கு தேவையானது கொடுப்போம், அவங்க நம்மள வந்து அக்னாலஜ்மெண்ட் பண்ணுவாங்க. இப்படி கிவ் அண்ட் டேக் இல்லையா? 6 டைப் ஆஃப் எக்ஸ்சேஞ்சஸ் பிட்வீன் த டிவோட்டிஸ். அது மெட்டீரியலா இருந்தாலும் அதே மாதிரிதான் இல்லையா? ஆன்மீகமா இருந்தாலும் மெட்டீரியலா இருந்தாலுமே வந்து ஒன்லி பிளாட்ஃபார்ம் தான் வேற. பௌதீகம் வந்து நம்மள கட்டுண்ட நிலையில எடுத்து போய் விட்டுரும், ஆனா ஆன்மீகம் நமக்கு விடுதலை கொடுக்கும். அவ்வளவுதான் அந்த வித்தியாசம் இல்லையா? சோ கொடுக்கறது, ஒரு கிஃப்ட் வந்து ஒரு பக்தனுக்கு கொடுக்கறது, பக்தர்கிட்ட இருந்து கிஃப்ட் வாங்கிக்கிறது, பிரசாதம் வந்து ஒருத்தருக்கு பக்தருக்கு கொடுக்கறது, பக்தர்கிட்ட இருந்து பிரசாதத்தை ஸ்வீகரிக்கிறது இல்லையா?
சோ நம்முடைய மனதை வந்து, அதாவது நம்ம யார் கான்பிடண்டா இருக்காங்களோ, ஏன் பௌதீகத்துல கூட அப்படிதான் செய்யறோம். ஆனா பௌதீகத்துல என்ன ஆகும்னாக்கா நல்ல ஒரு அறிவுரை என்பது கிடைக்காது இல்லையா? அப்படியே கிடைச்சாலும் அது பௌதீக சம்பந்தப்பட்ட தொனில தான் சொல்லியிருப்பாங்க இல்லையா? பௌதீக லாபத்தை கொண்டுதான் சொல்லியிருப்பாங்க. அதே ஆன்மீகத்துல அப்படி கிடையாது. சோ ஆன்மீகத்துல வந்து இப்ப நம்ம எத்தனை அறிவுரைகளை படிக்கிறோம் பிரபுபாதருடைய வியாக்கியானத்துல. இது இப்படிதான் பண்ணணும், அது அப்படிதான் செய்யணும், இது நம்மள வந்து கட்டுண்ட நிலையில இருந்து விடுதலைக்கு அழைச்சி செல்லும். இதெல்லாம் வந்து பிரபுபாதர் நிறைய இடங்கள்ல பகவத்கீதை, பாகவதம், சைத்தன்ய சரிதாமிரதம் இதெல்லாம் நம்ம வாசிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? அது நம்மளை பந்தப்படுத்தும். இந்த அறிவுரை, எந்த அறிவுரை? பௌதீக அறிவுரை வந்து பந்தப்படுத்தும். அதே வந்து ஆன்மீக அறிவுரை வந்து நம்மள விடுதலைக்கான மார்க்கத்திற்கு இட்டு செல்லும். சோ அப்படிப்பட்ட நிலைக்கு வந்து தான் வந்து முன்னேற்றம் அடைய முடியும். அதனாலதான் ரெக்டிஃபைங் மை ஹார்ட் அப்படின்னா தூய்மைப்படுத்துதல் இல்லையா? அப்படின்னா அவருக்குள்ள இருக்கக்கூடிய குறைகள் இதெல்லாமே, அதாவது அது எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ண போறாரு. இந்த ஹிருதயம் வந்து கடினமாக இருக்கின்றது. அருவத்தன்மையில நாம செயல்பட்டோம் என்றால் ஹிருதயம் வந்து கடினமாகத்தான் இருக்கும். நாம் எல்லாரும் கூட இந்த நிலையை கடந்து வந்தவங்க தான். இப்ப பகவானை நம்ம ஏத்துக்கக்கூடிய அந்த பக்குவம் நமக்கு இருக்கு இல்லையா? ஆரம்ப கட்டத்துல வெறும் அருவத்தன்மையை மட்டும்தான் நம்ம நம்பிட்டு இருந்தோம். ஏன்னா கடவுளை நேர பார்க்க முடியாததுனால, நமக்கு அந்த குவாலிபிகேஷன் இல்லாததுனாலதான் நம்ம பார்க்க முடியலன்றது வந்து பகவத்கீதை படிச்ச பிறகுதான் நமக்கு தெரியாது இல்லையா? சோ ஒரு கல்லான ஒரு மனசைதான் நம்ம வச்சிருந்தோம். அதனால்தான் இறைவனுடைய விக்கிரகத்தை கண்டாலும் நமக்கு வந்து ஈடுபாடு என்பது இல்லாம இருந்தது. மேலும் வந்து நம்ம ஈடுபாடு இருந்தா நம்ம கண்ணுல கண்டிப்பா தாரதாரியா தண்ணி வரும் இல்லையா? பரவச நிலை வரும், மயிர்கூச்சம் எரியும், இதெல்லாம் தானா வரும். ஆனா அதெல்லாம் வராத இருக்குன்னா காரணம் என்னன்னா கல் போன்ற மனசு. இங்க இவரு யாரு, ராமானந்த ராய் தன்னுடைய நிலையை விளக்குறார். தன்னுடைய ஹிருதயம் கல்லாகி இருக்கிறது, அந்த அழுக்காலதான் அது படிஞ்சதுனாலதான் கல்லா இருக்கு. அதெல்லாம் தூய்மைப்படுத்ததான் இப்ப வந்து யார் வந்திருக்கார்? வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்திருக்கார். சோ ஹி ஆஸ்க், அதனாலதான் சர்வமம் பட்டாச்சாரியா வந்து என்னை சந்திக்கும்படி உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பார் அப்படின்ட்டு வந்து அவர் வந்து சொல்றார். இந்த வே ஒருவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா தங்களுடைய உயர்வான குணங்கள், அதாவது அடுத்தவங்களுடைய உயர்வான குணங்களை வந்து எடுத்துரைத்து அவருக்கு புகழாரங்கள் சூட்டி அதுக்கப்புறம் வந்து ஆனந்த கொண்டனர் என்று சொல்லப்படுகிறது. நெக்ஸ்ட் ஸ்லோகத்துல அந்த சமயத்துல ஒரு வைஷ்ணவ பிராமணா, அதாவது வேத சாஸ்திரங்களை அதாவது பட்டினம் பண்ணக்கூடிய அந்த பிராமணர் அவருக்கு வந்து தண்டவத் பிரணாம்ஸ் பண்றாரு. ஓகே, யாருக்கு? சைத்தன்ய மகாபிரபு. he felt that சைத்தன்ய மகாபிரபு வந்து சைத்தன்ய அவருடைய பாதங்கள் முன்னாடி வந்து விழுந்து வணங்கி அவரை வந்து தன்னுடைய இல்லத்திற்கு வந்து மதிய உணவு, பிரசாதத்தை ஸ்வீகரிக்கிறதுக்காக அவர் வந்து அழைப்பு விடுக்கிறார். மேலும் சைத்தன்ய மகாபிரபு அவருடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டார். என்னன்னா அவர் வெறும் பிராமணர் மாத்திரம் கிடையாது, அவர் ஒரு பக்தரும் கூட. ஏன்னா you see the qualities இல்லையா? சைத்தன்ய மகாபிரபுனுடைய பாதங்கள்ல விழுந்து வணங்குறார் அப்படின்னாலே ரெஸ்பெக்டிங் இல்லையா? சோ நம்ம வாஞ்ச கல்பதா ரூபியஷ கிருபா சிந்துபியே வச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ இல்லையா? சோ அப்படி அந்த இதெல்லாமே நமக்கு வர்றதுன்னா தட் இஸ் த ரெஸ்பெக்ட். ஒரு பக்தனுக்கு தான் அந்த குவாலிட்டிஸ். அதனால்தான் அதை வந்து அந்த அழைப்பை வந்து ஏற்றுக்கொண்டார். அதுக்கப்புறம் பின்வருமாறு வந்து ராமானந்த ராயிடத்துல பேசுகிறார். சைத்தன்ய மகாபிரபு எதற்காக அந்த அழைப்பை ஏற்றார் என்பதற்கான காரணம் வந்து இந்த வியாக்கியானத்துல ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் ரொம்ப அற்புதமா கொடுத்திருக்கார். Even though one is a Brahmana strictly following the Brahminical culture, அவர் ஒரு பக்தர் இல்லைன்னா அவர் வீட்டுக்கு கண்டிப்பா சைத்தன்ய மகாபிரபு போக மாட்டார். He will not accept the invitation. மேலும் at present moment people have become so degraded இல்லையா? வேத சாஸ்திரங்கள் என்ன, வேதம் என்றால் என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைக்கு நாம எல்லாம் வந்தாச்சு. சோ சே நத்திங். அப்போ வைஷ்ணவ பிரின்சிபல்ஸை பத்தி சொல்றதுக்கு என்ன இருக்கு? வேத சாஸ்திரங்கள், பிராமணிக்கல் கல்ச்சரே ஃபாலோ பண்ணாதவங்க வைஷ்ணவ கொள்கைகளை பத்தி அவங்க கிட்ட பேசுறதுக்கு எதுவுமே இருக்காது இல்லையா? சோ பிராமணிக்கல் அக்வயர் பண்ணி அதுக்கப்புறம் பக்தி பாதையில பக்குவம் அடைஞ்சா மட்டும்தான் அவர் வைஷ்ணவ ஆக முடியும் இல்லையா? வைஷ்ணவா இஸ் ஆல்ரெடி ஏ பிராமணா, பட் ஏ பிராமணா இஸ் நாட் ஏ வைஷ்ணவா. இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். எல்லா பிராமணர்களும் வைஷ்ணவர்கள் கிடையாது, ஆனா எல்லா வைஷ்ணவர்களும் பிராமணர்கள் தான். ஏன்னா பிராமணிக்கல் குவாலிட்டிஸும் வரணும். வேத சாஸ்திரங்களை வந்து பரிபாலிக்கக்கூடிய தன்மை வந்து பிராமணிக்கல் கல்ச்சர். ஓகே, தே ஈட் எனிதிங்
ஸோ இப்படிப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த லெஸ் டீக்ரேடட் பர்சன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா டீக்ரேடடா இருக்கக்கூடிய அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, எங்க வேணாலும் எது வேணாலும் சாப்பிடுவாங்க இல்லையா. அதனால இந்த கிருஷ்ண உணர்வு கொண்ட மக்கள் வந்து யார் வீட்டுல, அதாவது எங்க சாப்பிடணும்ன்றதுக்கு வந்து வெரி கேர்ஃபுல்லா இருக்கணும். ஸோ பிளைண்டா வந்து அக்செப்ட் பண்ணிட கூடாது. மேலும் இப்ப சர்வபாம பட்டாச்சாரியர் சொல்றார், நான் கிருஷ்ணரை பத்தி நிறைய உங்ககிட்ட கேட்கணும். சோ என்னுடைய மனது அதன் தரப்பில் ஈர்க்கின்றது, அதனால உங்களை நான் மீண்டும் சந்திக்க விரும்புகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றது, ராமானந்த ராய் சொல்றார். மேலும் ராமானந்த ராய் வந்து மை லார்ட், ஆல்தோ யூ ஹவ் கம் டு மீ டு கரெக்ட் மீ, என்னை திருத்துவதற்காக நீங்க வந்திருக்கீங்க, நான் தவறி விழுந்த ஆத்மா. அண்ட் தென் மை மைண்ட் இஸ் நாட் பியூரிஃபைட், அதாவது என்னுடைய மனசு இன்னும் முழுசா தூய்மை அடையல. ஜஸ்ட் பை சீயிங் சைத்தன்ய மகாபிரபு மட்டுமே எனக்கு உள்ள தூய்மை ஏற்படல. அதனால ஒரு 5-6 நாட்கள் வந்து இங்கே இருந்தீங்கன்னா என்னுடைய கலங்கமடைந்த இந்த மனசை வந்து தூய்மைப்படுத்துறதுக்கு உங்களுடைய கருணை வேணும். ஸோ ஆஃப்டர் தட் மச் டைம் மை மைண்ட் வில் பி பியூர், என்னுடைய மனசு தூய்மை அடைந்து விடும்ட்டு அவர் வந்து சொல்றார். ஆல்தோ நெய்தர் குட் டாலரேட், இப்ப 2 பேருக்கு நடுவுல அன்பு பரிமாற்றங்கள், அச்சிந்த வேத அபேத தத்துவம், விப்ரலம்ப பாவம். சைத்தன்ய மகாபிரபுவை விட்டு பிரியறதுக்கு ராமானந்த ராய்க்கு வந்து மனசு வரத்துல. அதே மாதிரி சைத்தன்ய மகாபிரபுக்கு வந்து ராமானந்த ராயை விட்டு பிரியறதுக்கு மனசு வரத்துல. சோ 2 பேருக்குமே அந்த மாதிரி ஒரு நிலை இருந்தாலும் ராமானந்த ராய் வந்து அவருக்கு நமஸ்காரங்களை தெரிவிச்சு விட்டு விடை பெற்று செல்கிறார் ஆக்சுவலி. சைத்தன்ய மகாபிரபு அதன் பிறகு அந்த பிராமணருடைய வீட்டுக்கு சென்றார். மேலும் அங்கே மதிய உணவை ஏற்றார். அதுக்கப்புறம் அதாவது சாயந்தரம் ஆன பிறகு அவர் வந்து சாயந்தரம் கடமைகள் எல்லாம் செய்து இல்லையா, குளிர்ச்சி. ராமானந்த ராய் வந்து ஒரு சர்வெண்டோட வந்து அங்க வந்து பாக்குறார். இருவருமே வந்து ஒருத்தர் பார்த்துக்கணுன்ற அந்த உந்துதல் என்பது இருக்கிறது, ஆர்வம். சோ மேலும் அங்கே அவர் வந்த சர்வெண்டோட வர்றார். யாரை பாக்குறதுக்கு, ராமானந்த ராய் வந்து சைத்தன்ய மகாபிரபுவை பாக்குறதுக்கு. A Vaishnava who is supposed to be advanced in spiritual understanding இல்லையா, அதாவது ஆன்மீகத்துல வந்து முன்னேற்றம் அடையணும், அவனே வந்து வைஷ்ணவா. அப்படிப்பட்டவன் வந்து ஒரு கிரகஸ்தனா இருக்கலாம், ஒரு சன்னியாசியா இருக்கலாம் இல்லையா. வைஷ்ணவனா இருக்கும் பட்சத்துல 3 முறை வந்து ஸ்நானம் செய்யணும். அதாவது முக்காலம், காலை, மதியம் அண்ட் அதாவது சந்தியா காலம் 3 முறை. சோ மேலும் இந்த ரூல் வந்து ஸ்ட்ரிக்டா யாருக்கு வேணா, பத்ம புராணத்தின் பிரகாரம் டிடி வர்ஷிப், அதாவது செகண்ட் இனிஷியேஷன் பண்ணவங்க இதை வந்து கண்டிப்பா பரிபாலிக்கணும். 3 முறை வந்து ஸ்நானம் பண்றது. மேலும் he should also after taking bath decorate his body with 12 இல்லையா, அதாவது கேசவாய நமக, நாராயணாய நமக, மாதவாய நமக, கோவிந்தாய நமக இல்லையா, விஷ்ணவே நமக, மதுசூதனாய நமக, திரிவிக்ரமாய நமக, வாமனாய நமக, ஸ்ரீதராய நமக, ரிஷிகேஷாய நம, பத்மநாபாய நம, தாமோதராய நம, வாசுதேவாய நம. இப்படி 12 இடங்கள்ல வந்து திலகத்தை இட்டு வந்து அவங்க வழிபடணும். மேலும் ராமானந்தராய் வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து சந்திக்கிறார். அவருக்கு வந்து மரியாதைகளை செலுத்துகிறார். அதுக்கப்புறம் அவரை வந்து ஆலிங்கனம் செய்துக்கிறார். யாரு, சைத்தன்ய மகாபிரபு. அதன் பிறகு இருவருமே வந்து தனிமையான ஒரு இடத்துக்கு போயிட்டு உட்கார்ந்து கிருஷ்ணரை பற்றியான செயல்கள், அவருடைய லீலைகள் எல்லாம் பேசணுன்றதுக்காக தனிமையான இடத்துக்கு போறாங்க. அதுக்கே ராகாஸ்தானேன்னு சொல்லியிருக்காங்க இந்த இடத்துல கடைசியில. செக்லூடட் பிளேஸ்ன்னா தனிமையான இடம். சோ ஏன்னா இத நீங்க எல்லா பிரசங்கங்களும் பாத்தீங்கன்னாக்கா எல்லா விஷயங்களுமே அதாவது பொதுவா வந்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பக்தர்கள் கூட்டத்துல வந்து உணர்தலுடைய அளவு வந்து வேறுபட்டிருக்கு ஒரு பக்தர்ல இருந்து ஒரு பக்தர். இப்போ ஒரு பக்தர் ரொம்ப ஹையர் லெவல்ல சொன்னாலும் புரிஞ்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும், ஆனா இன்னொரு பக்தரால அது புரிஞ்சுக்க முடியாது. மேலும் ஜெனரல் பப்ளிக்க பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு. சோ அவங்க முன்னாடி வந்து விருந்தாவனத்துல கிருஷ்ணனுடைய லீலைகள், கோபியர்களுடைய லீலைகள் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இட் இஸ் ரெஸ்ட்ரிக்டட். ஏன்னா அவங்களுடைய கேட்கக்கூடிய பாவம் வந்து உணர்தலுடைய பாவம் வந்து மிக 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 கீழான நிலையில இருக்கு. அப்படின்னா
பௌதீகத்தன்மையில இருக்கும்பொழுது அதை வந்து புரிஞ்சுக்க முடியாது இல்லையா? ஆன்மீக தளத்தில் செல்லும் பொழுது மட்டும்தான் கிருஷ்ண லீலைகளை பற்றி எடுத்துரைத்தால் நன்னா புரியாது. ஏன்னா அதுல வந்து வெறுமனே ஆன்மீகம் தான், பௌதிக இது கிடையாது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வந்து இந்த ஆன்மீகத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் இருக்கும், பௌதிகவாதிக்கு இருக்கா இல்லையா? இப்ப கிருஷ்ணருக்கு 16,108 மனைவிமார்கள் அப்படின்னும் பொழுது எஸ், ஒரு பக்தனற்ற நிலையிலிருந்து நாம் அவரை தவறாக புரிஞ்சுக்கணும். இத்தனை மனைவியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம் இல்லையா? ஆனா அதனுடைய உண்மையான தாற்பயத்தை புரிஞ்சுக்கும் பொழுது எத்தனை பேருக்கு பகவான் வாழ்க்கை கொடுத்திருக்கார் அப்படிங்கறத வந்து அந்த கோணத்துல இருந்து பார்க்கும் பொழுது அவருடைய விரிவங்கங்கள் எல்லாமே 18,108 விரிவங்கங்கள், அத்தனை மாளிகைகளில். சோ கிருஷ்ணர் தன்னோட மட்டும்தான் இருக்காருன்ட்டு அந்த மனைவி எண்ணுவாள். அப்படி ஒரு அதாவது மனைவியை வந்து நல்ல முறையில வந்து அதாவது அந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடியது எல்லாமே பகவானால மட்டும்தான் இல்லையா? சோ அதெல்லாம் புரிஞ்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான் இதை வந்து டிஸ்கஸ் பண்ண முடியும். ஆனா அதே வந்து ஒரு பக்தர் எல்லார்கிட்ட போயிட்டு கிருஷ்ணருக்கு இத்தனை மனைவின்னு சொன்னா, அப்போ நாமெல்லாம் ஒரு மனைவி 2 மனைவிக்கே இப்படி எல்லாம் பேசுறாங்க, அவர் அத்தனை மனைவியான்னு பேசுவாங்களே தவிர அதனுடைய அத்தனை மனைவிமார்களை ஏற்க வேண்டிய சூழல் என்ன என்பது தெரிஞ்சுக்கணும். இந்த 16,108 மனைவிமார்கள்ல யாரையுமே கிருஷ்ணர் வந்து தான் விரும்பியதால் அவங்கள மனம் பண்ணல, அவரை விரும்பியதால் அவர் வந்து மனம் புரிந்தார். இதை நாம கண்டிப்பா இந்த தாத்பரியங்கள் எல்லாமே நாம பகவத்கீதை, பாகவதம், அடுத்து சைத்தன்ய சரிதாமிரதம் இதெல்லாம் வாசிக்கிறதுனாலதான் நம்மளால புரிஞ்சிக்க முடியும். இல்லை என்றால் நாம் ஒரு பௌதீகவாதியாக தான் இருக்கும். அப்படிப்பட்டவங்க முன்னாடி வந்து எனக்கு ஏகபத்னி விரதனா இருக்க ராமரை தான் பிடிக்கும், கிருஷ்ணரை பிடிக்காது இப்படி சொல்லக்கூடியவங்களும் உண்டு. ஏன்னா அநேக மனைவிமார்கள் இல்லையா? ஆனா அது எல்லாமே ஒரு காரணம் உண்டு அப்படிங்கிறது வந்து சர்வகாரண காரணம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சு. மேலும் following the principle of Lord Chaitanya Mahaprabhu never discuss the dealings between Krishna and gopis. அதாவது பப்ளிக்கா எங்குமே பேச முடியாது. So devotees in the Krishna conscious movement are enjoined not to discuss the pastimes of Lord in Vrindavana in public. ஏன்னா கேட்பவர்கள்ல வந்து சில பேர் வந்து நான் டிவோட்டியாவோட இருப்பாங்க, அதனால பப்ளிக்ல வந்து அதை பத்தி நாம பேசக்கூடாது. மேலும் ஃபார் ஜெனரல் பப்ளிக் வந்து என்ன கொடுத்திருக்கா சைத்தன்ய மகாபிரபு, சங்கீர்த்தனத்தை கொடுத்திருக்கா இல்லையா? So one should discuss the principles enunciated in Bhagavad Gita. Sri Chaitanya Mahaprabhu followed the principles very strictly and discussed philosophy of Bhagavad Gita with the learned scholars like Sarvabhauma Bhattacharya, இல்லையா, பிரகாஷானந்த சரஸ்வதி. ஸோ ரொம்ப டீட்டெயிலா வந்து சொல்றதுக்கு இப்போ குரு கூட நம்ம கிட்ட ஏதாவது சொல்லணும்னாக்கா நாம எந்த அளவுக்கு இந்த ஆன்மீகத்தை புரிஞ்சுக்கிற நிலையில இருக்கிறோமோ அதுக்கேற்ற நிலையில மட்டும்தான் வந்து குரு வந்து நம்ம கிட்ட அட்வைஸ் பண்ணுவார். நம்மளுடைய லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் இப்ப கனிஷ்டலே இருக்கும்னா அதுக்கேத்த மாதிரி இருக்கும், மத்தியமல இருந்தா மத்தியமயத்துக்கு ஏத்த மாதிரி அறிவுரை கொடுப்பார், உத்தம நிலை போகும்பொழுது அதற்கேற்ற அறிவுரை கொடுப்பார். சோ இப்படி ஒருத்தருக்கு கொடுத்த அறிவுரையே அடுத்தவர்களுக்கு வந்து சேரும்ன்றது கிடையாது. தட் இஸ் நோ வே. ஓகே, சோ இதனால வெவ்வேறுபட்ட நிலைனால பப்ளிக்ல வந்து ஒரு சிம்பிளா எப்படி எடுத்துரைக்கணுமோ அது மட்டும் தான் எடுத்துரைக்கப்படும். அதே வெறுமனே பக்தர் மற்றும் அதாவது அந்த ஞானத்தினுடைய லெவல் வந்து புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை வந்து ஹையரா இருக்கும் பொழுது அப்போ இந்த கான்பிடென்ஷியல் பார்ட், ரகசிய பகுதிகள் எல்லாமே வந்து விளக்கப்படும். ஏன்னா அதை அவர் ரைட்டா புரிஞ்சுக்கக்கூடிய மனப்பக்குவத்தை பெற்றிருப்பார். ஓகே, அதுக்காக தான் அதை அவர்களுக்கு எடுத்துரைக்கப்படுவது. He taught the principles of bhakti cult to students of Sanatana Goswami, Rupa Goswami, illa Shat Goswami ellame. And he discussed with Sri Ramananda Rai the topmost devotional dealings between Krishna and gopis. For the generalized public வந்து only சங்கீர்த்தனை மட்டும்தான் அவர் வந்து செய்தார். We must follow these principles in preaching. இதெல்லாம் நாமளும் வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். ஏன்னா ஜெனரல் பப்ளிக் கிட்ட போயிட்டு நம்ம கோபிகளை பத்தி எடுத்துரைக்க முடியாது இல்லையா? அதே வந்து டிவோட்டிஸ் கிட்ட வெறும் சங்கீர்த்தனை மட்டும் பண்ணா பத்தாது, ரெண்டுத்தையுமே நம்ம பார்த்து செய்யணும். ஸோ இந்த ஆல் ஓவர் த வேர்ல்டு இல்லையா? நெக்ஸ்ட் ஐ திங்க் இது நம்ம பண்ணல. ஸோ நான் இதோட நிறுத்துறேன். மீண்டும் நாளைக்கு பார்ப்போம். வாஞ்ச கல்பதாருபியஸ்ச கிருபா சிந்து பியவச்ச பதிதனாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः.
अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे।